हरे कृष्ण। जय राधा माधव कुंज बिहार। जय राधा माधव कुंज बिहार। जय गोपी जनवल गिरिवरदारी। गिरिवरदारी। जय गोपी जनवल्लभा गिरिवरधारी। गिरिवरधारी। यशोदनन्दन व्रज जन रंजन। यशोदनन्दन व्रज जन रंजन। यशोदनन्दन व्रज जन रंजन। यमुनतीरा वनचारि। जय राधा माधव कुंज बिहार। जय राधा माधव कुंज बिहारी। हरे कृष्णा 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா எவ்ரிபடி. இன்னைக்கு நம்மளுடைய வாமன துவாதசி. அதனால நம்ம வாமன அவதாரம் பத்தி ஒரு சின்ன கதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம 14 சாப்டர் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நம்ம ப்ரேயர் சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாம் இன்னைக்கு கிளாஸ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவா. ஓம் நமோ भगवते वासुदेवाय। ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकय चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतापदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितां तं सजीवम्। साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषाय शून्यवादी पाश्चात्यदेशतारिणी। जय हो श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे। हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா எவ்ரிபடி. இன்னைக்கு நம்மளுடைய வாமன துவாதசி.
அப்ப நம்ம போன ஏகாதசி, அதாவது நேத்து ஏகாதசி வந்து நம்ம வந்து டபுள் ஃபாஸ்டிங் எடுத்தோம். ஏகாதசி ஃபாஸ்டிங்கும் எடுத்தோம். வாமனருடைய அப்பியரன்ஸ் டேக்கான, அதாவது இன்னைக்கு டேக்கான ஃபாஸ்டிங் நம்ம நேத்தே வந்து எடுத்துட்டோம். மத்தியானம் வரைக்கும் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து ஆக்சுவலா ஃபீஸ்ட், நம்மளுடைய வாமனன் அவதரிச்ச நாள் இன்னைக்கு. அதனால இன்னைக்கு நம்ம வந்து ஃபீஸ்ட் வந்து சாப்பிட்டோம் மத்தியானம் இல்லையா. அப்போ இன்னைக்கு கிருஷ்ண பிரசாதம் வந்து கொஞ்சம் கிராண்டாவே பண்ணி நம்ம சாப்பிட்டோம். இன்னைக்கு வந்து திருவோணம் அப்படின்னு நம்ம வந்து செலிப்ரேட் பண்றோம். இந்த ஓணம் அப்படிங்கிறது சவுத் இந்தியால மோஸ்ட் ஆஃப் தி ஸ்டேட்ஸ் வந்து செலிப்ரேட் பண்றாங்க. இது வந்து இந்த கதையுடைய இது வந்து எதுல இருந்து வருது அப்படின்னா, நம்மளுடைய வாமன அவதாரத்துல இருந்து தான் இந்த திருவோணம் செலிப்ரேஷன் வந்து நமக்கு எதனால கொண்டாடுறாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். வாமன அவதாரத்துடைய கதை பார்த்தா நமக்கு இந்த திருவோணம் ஃபங்க்ஷனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது தெரியும். சரிங்களா. அப்ப இன்னைக்கு வாமன அவதாரம் உடைய கதை பார்க்கலாம். நம்ம ஃபுல்லா படிக்க போறது இல்ல, கதை மட்டும் பார்க்க போறோம். நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், பகவான் வந்து ஒரு டுவாஃப் ரூபத்துல வந்ததுதான் வந்து வாமன அவதாரம். அதாவது குள்ளையான ஒரு மனிதனாக வர்றார். அவர் வந்து குள்ளையான பிராமண பையனாக வர்றார். அதுதான் வந்து டுவாஃப், அதான் வாமன அவதாரம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்ப அவர் வந்து 3 அடி நிலம் வேணும் அப்படின்னு கேட்பார். இப்ப பலி மகாராஜா வந்து லாஸ்ட் என் தலைமையில வைங்க அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்படிங்கறது நம்ம இந்த கதை வந்து இந்த கதையோட இந்த அந்த 3 அடி நிலம்ங்கிறத எல்லாருமே நம்ம கேட்டிருப்போம். சோ இந்த கதை எப்படி அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். எப்படி போகுது, எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்மளுடைய கஷ்யப முனிவருக்கு 2 மனைவிகள். ஒருத்தங்க வந்து அதித்தி, ஒருத்தங்க வந்து தீதி. அதித்தி வந்து தேவர்களின் அம்மா, அதாவது ஆதித்யாஸ் உடைய அம்மா தான் வந்து அதித்தி. தீதி அவங்க வந்து டெமன்ஸ் உடைய அம்மா, ஹிரண்யகஷ்பு, ஹிரண்யாக்ஷன் அவங்களுடைய அம்மா தான் தீதி. அதித்தி வந்து ஆதித்யர்கள், அதாவது இந்திரன் அந்த மாதிரி எல்லா தேவர்களுடைய அம்மா தான் வந்து அதித்தி. இந்த அதித்தியுடைய லாஸ்ட் மகன் தான் வாமன தேவர். அதாவது பகவான் வந்து வாமனாவதாரம் எடுத்து அதித்தியுடைய மகனாக பிறக்கிறது தான் இந்த கதை. சரிங்களா. அப்ப எதனால அதித்தியுடைய மகனாக பிறக்கிறார் அப்படிங்கறது பார்க்கலாம். பலி மகாராஜா வந்து பிரகலாத மகாராஜாவுடைய பேரன். சரிங்களா. பிரகலாத மகாராஜாவே வந்து யாரு, ஹிரண்யகஷ்புவுடைய மகன். அதாவது அவங்க ஒரு டெமன் ஃபேமிலி. அந்த டெமன்ஸ் ஃபேமிலில இருந்து வந்ததுனால நம்மளுடைய பலி மகாராஜா வந்து இப்ப வந்து அவருக்கு அந்த டெமன் குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்கு. அவர் டிவைன் தான், ஆனாலும் அவருக்கு டெமானிக் குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்கு. ஏன்னா அவர் டெமன் ஃபேமிலில இருந்து வந்தவர். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அவர் வந்து இந்திர லோகத்தை எல்லாம் வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டார். அவருக்கு கீழே எல்லா லோகமும் வந்துருச்சு. 3 லோகமே அவரு கைப்பற்றிட்டாரு. அந்த நிலையில இருக்கும்போது இந்திரலோகமும் வந்து அவரு ஆக்கிரமிச்சிட்டார். அதாவது இந்திரனுடைய சீட்டுக்கே வந்து அவரு வர்றதுக்கான அந்த இது வந்துருச்சு. அப்ப வந்து இந்திரனும் மற்ற தேவர்களும் எல்லாருமே வந்து பலி மகாராஜாவை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஸ்டேஜ் வந்தோம்னா அதித்தி யாரு, அந்த தேவர்களுடைய அம்மா இல்லையா. அப்ப அவங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. நம்மளுடைய மகன்கள் எல்லாமே வந்து இந்த பலி மகாராஜாவை பார்த்து பயப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. அவங்க எல்லாருமே தேவர்கள், நல்ல விஷயங்கள் மட்டும் செய்யறாங்க. ஆனா அவங்க வந்து ஒரு ஆளை பார்த்து பயப்படுறாங்களே அப்படின்னு கேட்கும்போது நம்மளுடைய அதித்திக்கு வந்து ரொம்ப வருத்தமாகுது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பகவானை சேவிச்சுட்டு நம்ம கஷ்யப முனிவர் வந்து அவர் ஒரு சிறந்த முனிவர் இல்லையா, அவர்கிட்ட கேக்குறாங்க, எனக்கு நான் என்ன பண்ணி என்னுடைய மகன்களை வந்து காப்பாற்ற முடியும், அவங்களுக்கு தைரியம் கொடுக்கணும்னா பகவானை எப்படி நான் வந்து பிரார்த்திக்கணும், எந்த மாதிரி நான் பிரேயர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட ஒரு ஐடியா கேட்கறாங்க. அப்ப கஷ்யப முனிவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்க மனைவியான அதித்திக்கு ஒரு பிரேயர் பத்தி சொல்றாரு. அதாவது நீ இந்த மாதிரி வந்து பகவான் விஷ்ணு கிட்ட வந்து விரதம் இருந்து நீ வந்து பகவானுக்கு வந்து பூஜை பண்ணு, பகவான் கிட்ட கேளு, நீங்களே வந்து என்னுடைய மகன்களை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி நீ பகவான் கிட்ட கேளு அப்படின்னு சொல்லி அதித்திக்கு வந்து கஷ்யப முனிவர் வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அப்ப வாமன தேவராக நம்மளுடைய பகவான் வந்து பிறக்கிறதுக்கான அந்த காரணம் இப்படிதான் வருது. அப்போ பகவான் தான் வந்து இப்ப பலி மகாராஜா வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா எல்லா தேவர்களும் பலி மகாராஜா கீழே வந்துட்டாங்க. பலி மகாராஜா எல்லா இடத்துலயும் ஆக்கிரமிச்சிட்டார். அப்ப இப்ப நம்மளுடைய பகவானை சேவிச்சுட்டு நம்மளுடைய அதித்தி என்ன பண்றாங்க அப்படின்னா, மெடிடேஷன் பண்றாங்க, பிரேயர்ஸ் பண்றாங்க. அப்ப வந்து நம்மளுடைய பகவான் வந்து அவதாரம் எடுக்க போறார். சலயசி விக்ரமனே பலிம் அத்புதா வாமனா பதனகா நிர ஜனிதா ஜன பாவனா கேசவ திருத்தா வாமன ரூபா ஜெய ஜெகதீஷ ஹரி. ஓ கேசவா, ஓ லார்ட் ஆஃப் யூனிவர்ஸ், ஓ லார்ட் ஹரி, you who have assumed the form of dwarf Brahmana, all glories to you, O wonderful dwarf. By your massive steps, you deceived King Bali
and by the Ganges water that has emanated from the nails of your lotus feet, you deliver all living beings within this world. அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் வாமன தேவருக்கு பிரேயர் சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாம் இந்த கதையை. அப்போ வாமன தேவரை நம்ம எப்படி ப்ரே பண்றோம் அப்படின்னா, அவருடைய கால்களுடைய நகத்திலிருந்து தான் கங்கை வருது. அந்த கங்கையில எல்லாருமே நீராடிதான் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா சின்ஸையும் அவங்க புனிதப்படுத்திக்கிறாங்க. அவங்க புனிதப்படுத்திக்கிறாங்க. அவர் வண்டர்ஃபுல் டுவார்ஃப் பிராமணான ஒரு குள்ளமான பிராமணரே, பிராமண அவதாரம் தரித்து வந்தவரே, எங்களை எல்லாரையுமே காப்பாத்தினவரே, அந்த மகாபலியுடைய தலையில 3வது அடி வச்சவரே அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரே பண்ணி பகவான் ப்ரே பண்ணி இந்த கதை என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். அப்ப பகவானுடைய கதை சுகதேவ் கோஸ்வாமி நம்மளுடைய ஸ்ரீமத் பாகவதத்துல 8.18.8 கேண்டோ 18th சாப்டர்ல சொல்றாரு. அப்ப அதுல என்ன சொல்றாரு அப்படின்னு பாக்கலாம். அவர் இந்த கதையை பரீட்சித் மகாராஜாக்கு சொல்லிட்டு இருக்காரு, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த மாதிரி அதித்தி அவங்க ப்ரே பண்ணும் போது என்ன ஆகுது அப்படின்னா, பகவான் அவங்க முன்னாடி அந்த 4 கைகளை உடைய அந்த அழகான ரூபத்துல சங்கு, சக்ரா, கதா, புஷ்பம் கையில பிடிச்சிட்டு பகவான் அந்த 4 கைகளுடைய பரமாத்மாவாக தரிசனம் கொடுக்கிறார். கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த அதித்தியுடைய கர்ப்பத்துல ஒரு மகனாக அவதரிச்சு பிறக்கிறார். அவர் டுவார்ஃப் ரூபத்துல, அதாவது his bodily hue was blackish and he was dressed in yellow garments. அவர் yellow garments உடுத்தி ஒரு குள்ளையான பிராமணனாக அவங்களுக்கு மகனாக பிறக்கிறார். இவ்வளவு அழகா இருந்தார். அவர் குள்ளமான பிராமணர்னு சொல்லி யாருமே ஒரு குற்றமாகவே சொல்ல மாட்டாங்க. அவர் அவ்வளவு அழகா இருந்தார். ஏன்னா பகவான் எப்பவுமே அழகு இல்லையா, எப்பவுமே எந்த அவதாரம் எடுத்தாலும் பகவான் ரொம்ப அழகா தான் இருப்பாரு. அப்ப பகவான் ரொம்ப அழகா இருந்தார். அப்போ அந்த பிராமணர் அவருடைய அழகையும் ரசிக்கிறாங்க எல்லாருமே, எல்லா தேவர்களும் வழிபடுறாங்க. அது ஒரு ஸ்ராவண துவாதசி, அதாவது இன்னைக்கு துவாதசி இல்லையா, நேத்து ஏகாதசி, இன்னைக்கு துவாதசி. அது ஒரு ஸ்ராவண துவாதசியா இருந்தது. அதாவது 12th day of bright fortnight in the month of பத்ரா மாசத்துல 12th day the bright fortnight in the month of பத்ரா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஏகாதசி முடிச்சு அடுத்த நாள் 12வது நாள் பத்ரா மாசத்துல ஸ்ராவண துவாதசி அப்படிங்கிற நாள்லதான் இவர் பிறக்கிறார். அதனாலதான் இந்த நாளை நம்ம வாமன துவாதசி, ஸ்ராவண துவாதசி, வாமன துவாதசி, அப்பியரன்ஸ் டே ஆஃப் லார்ட் விஷ்ணு ஆஸ் லார்ட் வாமன தேவா அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே இந்த டேவை செலிப்ரேட் பண்றோம், ஃபீஸ்ட் எல்லாம் சாப்பிடுறோம். சரி, அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கலாம். அப்ப பகவான் வராரு, அவருடைய அந்த அழகான ரூபத்துல வராரு. அவர் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த நிலம் எல்லாம் அதிர்தான். ஏன்னா அவர் ஒரு சாதாரணமான பிராமணன் கிடையாது. அவர் பார்க்க ஒரு சின்ன பையன் தான், ஆனா அவர் சாதாரணமான பிராமணன் கிடையாது. அவர் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அப்ப அவருடைய நடை, அவருடைய அந்த பாவம், அவருடைய அந்த அந்த வேலர், இதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப ஜைஜாண்டிக்கா, ரொம்ப சுப்பீரியரா, ரொம்ப பிரைட்டா இருந்ததாம். இப்ப அவர் ரொம்ப அழகா இருந்தாரு. அவர் அந்த நடையில அப்படியே அவர் நடந்து வர்றதை பார்க்கும்போது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாகவும் அவருடைய அழகை பார்த்து ரசிச்சும் மயங்கிட்டும் இருந்தாங்க. ஹரே கிருஷ்ணா சிந்துஜா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அப்போ வராராமா. சரிங்களா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஓகே, அப்போ அவர் வராரு. அப்போ இந்த அழகான அந்த மகனை பார்த்து கஷ்யப முனி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த டைம்ல என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய பிரகஸ்பதி முனிவர் கிட்ட அவருக்கு அந்த சேக்ரெட் த்ரெட் செரிமனியும் செலிப்ரேட் பண்ணிடுறாங்க. பிரகஸ்பதி முனிவர் தான் அவருக்கு அந்த பூநூல் சடங்கெல்லாம் பண்றாரு. சரிங்களா, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்ப வாமன தேவர் வரார். பலி மகாராஜா ஒரு அஸ்வமேத யாகம் பண்றார் அப்படிங்கிறது கேள்விப்பட்டோன்னே ஒரு பிராமணனாக வாமன தேவன் அங்க வரார். சரிங்களா, இப்ப வாமன தேவன் ஒரு பிராமணன். அப்ப ஒரு பிராமணன் வரும்போது எல்லா ராஜாக்களுடைய தர்மம் என்ன, பிராமணனுக்கு ஏதாவது அவங்க கேட்கிற என்ன தானமோ தர்மமோ என்ன வேணாலும் அவங்க என்ன கேட்கிறாங்களோ அதெல்லாமே தந்து அந்த பிராமணருடைய மனதை திருப்திப்படுத்தணும். அதனால நம்மளுடைய பலி மகாராஜா என்ன பண்றார், அவர் நமஸ்கரிக்கிறார் நம்மளுடைய வாமன தேவரை பார்த்து. அதுக்கப்புறம் வாமன தேவர்கிட்ட கேட்கிறார், உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலா பலி மகாராஜா ஒரு டெமன் ஃபேமிலினாலும் பிரகலாத மகாராஜாவுடைய கிராண்ட்சன் அப்படிங்கிறதுனால அவருக்கு கொஞ்சம் டிவைன் குவாலிட்டிஸும் இருந்தது. அந்த டிவைன் குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னா, அவர் அந்த பிராமணருக்கு நல்லது பண்ணணும், நன்கொடை தரணும், பிராமணரை மரியாதை கொடுக்கணும், அந்த மாதிரி அந்த வைஷ்ணவ தர்மம் அதெல்லாம் அவருக்கு இருந்தது. சரிங்களா, அவருக்கு டிவைன் குவாலிட்டிஸ் இருந்தது. அவர் 3 லோகத்தையும் கைப்பற்றி இருந்தாலும்
எல்லாரும் அவரை பார்த்து பயந்தாலும் அவருடைய மனசுல ஒரு தெய்வீக குணம் இருந்ததுனால அவர் வந்து மரியாதை செலுத்தினார். அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த சின்ன பையனா அழகான பையனா இருக்கிற நம்மளுடைய வாமதேவனை பார்த்து உனக்கு என்ன வேணுமோ கேளு அப்படின்னு சொல்லி, மணி வேணுமா, ஜுவல்ஸ் வேணுமா, என்ன வேணாலும் நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி பலி மகாராஜா வந்து கேக்குறாரு. சின்ன பையன் என்ன கேட்க போறான்னு நினைச்சிட்டு அவரு கேட்டுட்டாரு, அவரு அப்படி சொல்லிட்டாரு. ஆனா அது ஒரு அகங்காரத்தின் ஒரு வெளிப்பாடாவும் அதை நம்ம பார்க்கலாம். ஏன் அப்படின்னா, இந்த உலகமே பகவானால படைக்கப்பட்டது. இந்த பகவான் தான் இந்த உலகத்துக்கே ப்ரொப்ரைட்டர். பகவான் தான் இந்த உலகத்தையே வந்து உலகத்துடைய ஓனர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா அந்த பகவான் கிட்டயே பலி மகாராஜாக்கு ஆக்சுவலா ஒரு பகவான்னு தெரியலன்னு வைங்க, அவர்கிட்டயே பலி மகாராஜா என்னன்னு கேக்குறாரு, உனக்கு என்ன வேணாலும் கேளு, என்ன வேணாலும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. என்ன வேணாலும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. அது வந்து ஒரு அகங்கார துவனி. அதாவது நான் என்னோடதுதான் இதெல்லாமே, என்கிட்ட இருந்து நீ என்ன வேணாலும் எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அந்த துவனியில சொல்லிட்டாரு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, எனக்கு வந்து 3 ஸ்டெப்ஸ் ஆஃப் லேண்ட் போதும். எனக்கு வந்து வில்லேஜ், ஹார்ஸ், எலிபென்ட்ஸ் அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். எனக்கு வந்து 3 ஸ்டெப் ஆஃப் லேண்ட் போதும். இப்ப அவர் சொல்றாரு, யூ மே டேக் ஃப்ரம் மீ அ கவ், கோல்ட் ஃபர்னிஷ்ட் ஹவுஸ், palatable ஃபுட் ஆர் ட்ரிங்க், டாட்டர் ஆஃப் பிராமணா ஃபார் யுவர் வைஃப், ப்ராஸ்பரஸ் வில்லேஜ், ஹார்ஸ், எலிபென்ட்ஸ், சேரியட், என்ன வேணாலும் நீ எடுத்துக்கலாம். என்ன உனக்கு நல்ல ஃபுட் வேணுமா, உனக்கு அழகான பொண்ணு வேணுமா, குழந்தைய ஒரு உனக்கு கல்யாணம் பண்றதுக்கு ஒரு நல்ல பொண்ணு, அழகான பொண்ணு வேணுமா நான் தரேன். ஹார்ஸ் வேணுமா, எலிபென்ட் வேணுமா, என்ன வேணாலும் நீ எடுத்துக்கோ. உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன இஷ்டமோ நீ அதை எடுத்துக்கோன்னு சொல்லி அந்த பிராமணர் கிட்ட பலி மகாராஜா வந்து சொல்றாரு. இப்போ பலி மகாராஜா வந்து அப்படி சொல்றாரு. அது கேட்ட உடனே வாமன தேவர் வந்து, எனக்கு இதெல்லாம் எதுவுமே வேண்டாம், எனக்கு ஜஸ்ட் 3 அடி நிலம் போதும்னு கேக்குறாரு. அப்போ மகாபலி சக்கரவர்த்தி கேக்குறாரு, 3 அடி நிலம் போதுமா, அவ்வளவு போதுமா, என்கிட்ட ஏகப்பட்ட இது இருக்கு, இந்த யூனிவர்ஸே என்னோடதுதான், உனக்கு என்ன வேணாலும் எடுத்துக்கோன்னு கேக்குறாரு. 3 அடிக்கு போதும்னு சொல்றியப்பா அப்படின்னு சொல்றாரு. என்னப்பா இப்படி இன்டெலிஜென்ட்டா இல்லாம இருக்கே, சின்ன பையனா இருக்கிறதுனால நீ பிளேஃபுல்லா இருக்கே அப்படின்னு சொல்றாரு. ஆனா என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளோட சுக்கராச்சாரியார் இருக்காரு இல்லையா, அவர் வந்து அங்க வந்து ராஜகுருவா இருக்காரு. அவருக்கு வந்து தெரியும் இது பகவான்னு. ஏன்னா அவருக்கு வந்து அந்த தேஜஸ், அந்த பகவானுடைய அந்த அழகான ரூபம், பகவானுடைய அந்த தேஜஸ் எல்லாம் பார்த்தபோது அவருக்கு சுக்கராச்சாரியருக்கு தெரிஞ்சிருச்சு இது லார்ட் விஷ்ணு அப்படின்ட்டு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, மகாபலி சக்கரவர்த்திய தனியா கூப்பிட்டு சொல்றாரு, நீ வந்து சரி நான் குடுக்குறேன்னு நீ சொல்லிட்ட, இந்த 3 அடி நிலம் நீ குடுக்குறேன்னு சொல்லிட்ட, இப்ப நீ சும்மா ஏதாவது ஜோக் மாதிரிதான் நான் சொன்னேன், அந்த மாதிரி எல்லாம் நான் சொல்லவே இல்லை, நான் குடுக்கன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி நீ அப்படி மாத்திரு, சின்ன பையன் தானே மாத்திரு, அது லார்ட் விஷ்ணு, அவர் வந்து எல்லாருமே எடுத்துருவாரு, 3 அடி நிலம்னு 3 அடியில ஃபுல்லா உங்ககிட்ட இருக்கிறது எல்லாமே எடுத்துட்டு போயிருவாருன்னு சொல்லி அவர் கூப்பிட்டு அட்வைஸ் பண்றாரு. நீ வந்து பொய் சொன்னாலும், அதாவது ஜோக்கிங்கா சொன்ன, அந்த மாதிரி ஏதாவது சொல்லி நீ எஸ்கேப் ஆயிரு, சில டைம்ஸ்ல எல்லாம் நம்ம பொய் சொல்லலாம், அதனால இந்த மாதிரி ஏதாவது பொய் சொல்லி இந்த ப்ராமிஸ வித்ட்ரா பண்ணிரு, வித்ட்ரா யோர் ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லி பலி மகாராஜாக்கு வந்து சீக்கிரட்டா வந்து ராஜதந்திரம் சொல்றாரு சுக்கராச்சாரியர். ஏன்னா சுக்கராச்சாரியர் வந்து அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காரு இல்லையா, அப்ப பலி மகாராஜாவோட எல்லா சொத்தும் பகவான் எடுத்துட்டாருன்னா இவருக்கு யார் சம்பளம் கொடுக்கறது, அதனால இவர் அதை நினைச்சிட்டு அவர் என்ன பண்ணிட்டார், பலி மகாராஜா கிட்ட வந்து சொல்றார், நீங்க வந்து நான் சொன்னதெல்லாம் பொய் தான், நான் சும்மா சொன்னேன் தம்பி அப்படின்னு சொல்லி நீங்க வந்து வேற ஏதாவது கொடுத்து அனுப்பி விட்டுருங்க, அது வந்து லார்ட் விஷ்ணு அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து இண்டிகேஷன் கொடுக்குறாரு. ஆனா பலி மகாராஜா வந்து ஒரு சிறந்த பக்தன், அவர் ஒரு டிவைன் குவாலிட்டிஸ் இருக்கிற ஒரு மகாராஜா அப்படிங்கிறதுனால, பிரகலாத மகாராஜாவுடைய கிராண்ட் சைல்டு அப்படிங்கிறதுனால அவருக்கும் அந்த டிவைன் குவாலிட்டிஸ் இருந்தது, அவரும் ஒரு சிறந்த பக்தனாக இருந்தார். அதனால அவர் கொடுத்த வாக்க நான் திருப்பி எடுக்க மாட்டேன் அப்படிங்கறதுல ஸ்ட்ராங்கா இருந்து, நீங்க எடுத்துக்கோங்க, அந்த 3 அடி நிலம் தானே, நீ எடுத்துக்கோப்பான்னு சொல்லி சொல்லிட்டார். அது சொன்ன உடனே என்ன ஆயிடுச்சு, அப்ப சுக்கராச்சாரியருக்கு ரொம்ப கோபம் வருது, நீ நான் சொல்றதே கேட்க மாட்டேங்கிற அப்படிலாம் கோவப்படுறார். ஆனா அதெல்லாம் இவர் கண்டுக்கல, இவருடைய தர்மத்தை அவர் பாலிச்சிட்டார். அப்ப சரி எடுத்துக்கொண்டார். அப்போ வாமன தேவர் வந்து ஃபர்ஸ்ட் அடி வச்ச உடனே இந்த உலகம் முழுவதையும் அளந்துட்டார். அப்ப அந்த யூனிவர்ஸ் மேல கால் வச்ச உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, காலுடைய நகத்துல இருந்து கங்கை ஒழுகிடுச்சான். இங்க பாருங்க, ஆக்சுவலா அது யூனிவர்ஸ்க்கு வெளியே இருந்தா, அதாவது மேல இருந்துதான் அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு இருந்து அந்த கங்கை வருது, அதனாலதான் அது வந்து ஹோலி வாட்டர்ன்னு சொல்றாங்க. அப்ப அந்த யூனிவர்ஸ் வந்து அவரு கால் வச்சோன்னா அது அவர் எடுத்துட்டார். அப்ப அந்த மேல இருந்த அந்த தண்ணி வந்து உள்ள வர ஆரம்பிச்சிருச்சு, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல இருந்து அந்த தண்ணி வந்து அவருடைய கால் நகங்கள்ல இருந்து அந்த தண்ணி வருதான், கங்கை வருது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த கங்கை வந்து அதனாலதான் அது வந்து புனிதமான நீர்னு சொல்லி நம்ம எல்லாருமே வந்து கங்கை வந்து ப்ரே பண்றோம். அப்ப அது வந்துருச்சு. அடுத்த அடியில வந்து வானம் ஆகாயம் எல்லாத்தையும் அளந்துட்டார். அப்ப வந்து ஃபர்ஸ்ட் அடியில வந்து பூமி யூனிவர்ஸ் எல்லாமே அளந்துட்டார், ரெண்டாவது வந்து வானம் ஆகாயம் எல்லா லோகத்தையும் அளந்துட்டார்.
இவர் என்ன சொன்னாரு, நான் இந்த யூனிவர்ஸ்க்கே ராஜா, உனக்கு என்ன வேணுமோ நீ எடுத்துக்கோன்னு சொன்னாரு. அப்ப 2 அடியிலே இவர் எல்லாமே எடுத்தார். அப்ப கொடுத்த வாக்க காப்பாத்தணும். 3வது அடி எங்க வைக்கிறது அது தெரியல. அப்ப இவர் வந்து ஒரு பிராமணர், பிராமணருடைய சாபம் பொல்லாதது, பிராமணரை திருப்திப்படுத்தணும். ஆனா பிராமணர் இப்ப திருப்தி ஆகலை. 3வது அடி எங்க வைக்கிறதுன்னு தெரியல. அப்ப வந்து அவர் கேட்கிறார், நான் 3வது அடி எங்க வைக்கிறது? நீங்க வந்து என்ன சொன்னீங்க, 3 அடி எனக்கு தரேன்னு சொன்னீங்க, இப்ப 2 அடி தான் தந்திருக்கீங்க, யூ சீட், யூ ஃப்ராட் அப்படிலாம் சொல்லி அவரு கோவப்பட ஆரம்பிச்சிடுறாரு. ஏன்னா அவர் ஒரு சின்ன பையன் தான், பிராமணன் தான், கரெக்ட் தான். ஆனா அவர் பகவான். ஆனா அவருக்கு அந்த டைம்ல அவர் கேட்டது கொடுக்கல அப்படின்னா பிராமணருக்கு கோபம் வரும். அவர் கோவம் வந்துருச்சு. அவர் கேட்கிறார், நான் சாட்டிஸ்ஃபை ஆகல, நீங்க 3 அடி நிலம் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, 2 அடி தான் கொடுத்துருக்கீங்க, 3வது அடி எங்க வைக்கிறதுன்னு சொல்லி கேட்டு நின்னுட்டு இருக்காரு கோவமா. அப்ப வந்து இப்ப வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பலி மகாராஜா வந்து இந்த யூனிவர்ஸ்க்கே ராஜா. அப்ப அந்த யூனிவர்ஸ் பகவான் எடுத்துட்டார். ஃபர்ஸ்ட் அடியிலே எடுத்துட்டார். 2வது அடியில தேவலோகம் எல்லா லோகத்தையும் இவர் வந்து ஜெயிச்சு வச்சிருந்தார். அந்த லோகத்தையும் எடுத்துட்டார். அப்ப இப்ப பலி மகாராஜா கிட்ட ஒண்ணுமே இல்ல. திடீர்னு ஒரு போர்க்களத்துல வந்து ஒரு ராஜா வந்து சண்டை போட்டு எல்லாமே இழந்துட்டார் அப்படின்னா அவருடைய ராஜ்யம் எல்லாமே அந்த ஆப்போசிட் டீம் வந்து எடுத்துட்டு போயிரும் இல்லையா? யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க எடுத்துட்டு போயிருவாங்க. அந்த டைம் அந்த ராஜாக்கு எவ்வளவு வருத்தம் இருக்கும். அந்த ராஜாவை ஜெயில போட்டுருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? அதே மாதிரி இவர் என்ன பண்றாரு, அரஸ்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்ப வந்து வாசுகி பாம்பை கொண்டு வந்து நம்மளுடைய பலி மகாராஜாவை வந்து கட்டிடுறாங்க. கட்டிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அவரை. அவருடைய எல்லா ராஜ்யமும் பகவானுக்கு போயிடுச்சு. பகவான் போய் அங்க உட்காந்துட்டு கேட்கிற அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டார். அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்ப வந்து பலி மகாராஜாவோட வைஃப் வந்து சொல்றாங்க, அவர் தப்பு பண்ணிட்டாரு, நீங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து பகவானுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. பகவானை தான் ப்ரே பண்றாங்க. அதுக்கப்புறம் பிரகலாத் மகாராஜாவும் அங்க வந்துடுறாரு. அவர் தாத்தா இல்லையா, அவரும் அங்க வந்துடுறார். அவரும் வந்து சொல்றார், நான் என்னுடைய பேரனை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவரும் வந்து பேசுறார். அவர் வந்து எல்லாமே அவரோடதுன்னு நினைச்சுக்கிட்டார். தெரியாம அவர் வந்து இந்த உலகமே அவருதுதான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டார். அதுக்கான அந்த இது வந்து அறிவை நீங்க இப்ப கொடுத்துட்டீங்க, அவரை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அவரும் வந்து கேட்கிறார். அப்ப லாஸ்ட் வந்து பலி மகாராஜா ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அதாவது இந்த வாசுகி பாம்பால கட்டினாங்க இல்லையா, அதை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ரிலீஸ் பண்ண உடனே அவரே வந்து எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் தெரியாம அகங்காரப்பட்டு உங்ககிட்ட என்ன வேணுமோ எடுத்துக்கோங்கன்னு பகவான் கிட்டயே நான் சொல்லிட்டேன்னு சொல்லி என்னை மன்னிச்சிருங்க, நீங்க 3வது அடி என் தலைமையிலேயே வச்சிருங்க, நானே உங்களுக்கு வந்து என்னையே நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்கரிச்சிடுறார். இப்ப பகவான் வந்து 3வது அடி பலி மகாராஜாவுடைய தலையில வைக்கிறார். அப்ப இதுல என்ன ஆச்சு அப்படின்னா, பகவானுடைய அந்த அடி பட்டதுனால பகவான் அந்த பலி மகாராஜா வந்து இந்த உலகத்தை நீக்கல. ஆனா இந்த பிரம்மலோகத்தை விட இந்த யூனிவர்ஸை விட ஒரு சிறந்த இடம் வந்து பகவான் அவருக்கு கொடுத்தாரு. அது வந்து சுத்தலா பிளானட். அது வந்து ஹெவன்லி பிளானட்ஸை விட ஹையரான இடத்துல இருக்கு சுத்தலா பிளானட். அந்த பிளானட்ல அவருக்கு வந்து ஒரு இடம் கொடுத்துட்டாரு. அந்த இடத்துலதான் பலி மகாராஜா வந்து, ஏன்னா அவர் வந்து பகவானுக்கு வந்து தன்னையே ஃபுல்லா சமர்ப்பிச்சதுனால பகவான் அவருக்கு வந்து சுத்தலா பிளானட் வந்து கொடுத்துட்டார். அவரை வந்து மன்னிச்சிட்டார். எல்லாருக்குமே வந்து மன்னிப்பு வழங்கப்பட்டது. இனி வந்து யாரும் இந்த மாதிரி அகங்காரம் கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு கதையாக இதை எடுத்துக்கலாம். அப்ப வந்து பலி மகாராஜா சொல்றார், இந்த நாள் இந்த துவாதசி அன்னைக்கு நான் என்னுடைய ஊர் மக்களை எல்லாம் நான் பாக்குறதுக்கு வரணும், எனக்கு அதுக்கான ஒரு இது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதனால அவர் வந்து இந்த வேர்ல்டுக்கு வந்து இந்த ஒரு நாள் வந்து அவர் இந்த வேர்ல்ட வந்து எல்லாரையும் பார்க்க வர்றார் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அதனாலதான் இதை வந்து சவுத் இந்தியால திருவோணம், ஓணம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி சுத்தலா பிளானட்ல இருந்து பலி மகாராஜா வருவார் அப்படின்னு நம்பப்படுது. கிரியமானே கர்மானீதம் கர்மநீதம் தெய்வே பித்ரியே தா மனுஷே எத்ர எத்ரானுகீர்யேத தத்தேஷாம் சுகிருதம் விதுஹு. Whenever the activities of Vamanadeva are described in course of a ritualistic ceremony, whether the ceremony be performed to please the demigods, to please one's forefather in Pitraloka, or to celebrate a social event like a marriage, that ceremony should be understood to be extremely auspicious. அதாவது ஏதாவது ஒரு பூஜையில, டெமிகாட்ஸ்க்கு பண்ற ஒரு பூஜையிலயோ, இல்ல பித்ருஸ்க்கு பண்ற பூஜையிலயோ, இல்லைன்னா கல்யாணம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு சோசியல் ஈவெண்ட்லயோ எந்த இடத்துல இந்த வாமன பகவானுடைய வாமன தேவருடைய அந்த அவதாரத்துடைய கதையுடைய மகிமை யார் வந்து அந்த இடத்துல பேசுறாங்களோ அந்த செரிமனியே வந்து ஆஸ்பீஷியஸ் செரிமனியாக கருதப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் நம்மளுடைய வாமன தேவருடைய கதை. இது நம்ம இன்னைக்கு ஏன் பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து வாமன துவாதசி அப்படிங்கறதுனால பார்த்தோம். இஸ்கான்ல எல்லா கோவில்லையும் இன்னைக்கு வந்து ஃபீஸ்ட் இருந்தது.
நம்மளும் வந்து நேத்து வந்து வாமன துவாதசி ஏகாதசிக்கு வந்து ஃபாஸ்ட் பண்ணும்போது நம்ம வந்து வாமனருடைய அப்பியரன்ஸ்க்காகவும் ஃபாஸ்ட் பண்ணிட்டோம். இன்னைக்கு நம்மளும் வந்து ஃபீஸ்ட் தான் வந்து சாப்பிட்டோம். அப்போ இதுதான் வந்து வாமன அவதாரத்துடைய கதை. ஓகே, இன்னைக்கு நம்ம கிளாஸுக்கு போலாம். சாப்டர் 14 இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அப்போ எல்லாருக்கும் வாமனருடைய அருளும் ஆசீர்வாதமும் இருக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சாப்டர் 14 குணத்ரய விபாக யோகா. அப்போ நம்ம வந்து 3 குணங்கள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த் கி ஜெய், ஸ்ரீலா பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. குணத்ரய விபாக யோகா, இது ஜட இயற்கையில இருக்கிற 3 குணங்கள் என்னெல்லாம், அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த 3 குணங்களுடைய குவாலிட்டிஸ் என்ன, அந்த குணங்கள்ல இருக்கிறவங்களுக்கு என்னெல்லாம் டைப் ஆஃப் குவாலிட்டிஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். நேற்று அத்தியாயம் 13 வந்து 6 கேள்விகள் அர்ஜுனர் கேட்டார். அந்த கஷேத்ரானா என்ன, கஷேத்திரஜானா என்ன, ஞானம்னா என்ன, நேயம்னா என்ன, அதை அறிவதனால் வரும் பலன்கள் என்ன, பிரகிருத்தினா என்ன, புருஷானா என்ன அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேட்டார். அதுக்கான பதில் தான் நேற்று நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வந்து குணங்களின் நிபந்தனை, ஒவ்வொரு குணங்களுக்கும் என்னெல்லாம் நிபந்தனை இருக்கு, என்னெல்லாம் குணாதிசயங்கள் இருக்கு, என்னெல்லாம் செயல்கள், அந்த குணத்தில் இருக்கிறவங்க என்னெல்லாம் செயல்கள் பண்ணுவாங்க, அவங்க இறக்கும் போது எங்க போவாங்க, அவங்க முறைகள் எப்படி மாறுது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் இன்னைக்கு பார்க்க போறோம். பகவான் சொல்ல போறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச பரம்பூஜ பரவஸ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் ஞஜ்ஞாத்மா முனைய சர்வே பராம் சித்தி திமிதோத் கதா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகின்றேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப இன்னைக்கு வந்து பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானம் அப்படின்னா என்ன, 3 குணங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் பரம ஞானம். அதை வந்து நான் உனக்கு சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றேன். என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதம் ஞானமுபாத்யாத் மம சாதர்மஜ மாஹதா சர்வேபி நோபஜாயந்தே பிரளயன ஜதந்தி ச. இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்ற பின் அவன் படைப்பின் போது புறப்பதோ பிரளயத்தின் போது தொல்லையுறுவதோ இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்போ யாரு வந்து இந்த தெய்வீக இயற்கை, அதாவது பகவானுடைய தெய்வீக இயற்கையை அடையிறாங்களோ அவங்களுக்கு வந்து பிறப்போ இறப்போ அந்த துளைகள் எதுவுமே இருக்காது. அவங்களுக்கு வந்து மெட்டீரியல் டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே, ஆதி பௌதிக கிளேஷா ஆதி தெய்வீக கிளேஷா எதுவுமே அவங்க வந்து அந்த டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இல்லாம பகவானுடைய லோகத்தை அடைவாங்க. இந்த முக்குணங்களையும் கடந்து செல்பவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சர்வஜோனிஷு கௌந்தேய மூத்தேய சம்பவந்திஜா தாசாம் பிரம்ம மகத் யோனி ரகம் பீஜ பிரதபிதா. குந்தியின் மைந்தனே, எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. மேலும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாகப்படுகின்றன. மேலும் நானே விதையளிக்கும் தந்தை. எல்லாருமே பகவான் கிட்ட இருந்துதான் வந்ததுனால எல்லாருமே பகவான் தான், எல்லாருக்குமே பகவான் தான் தந்தை அப்படிங்கறது இங்க சொல்ற. அவர்கிட்ட இருந்துதான் நம்ம வந்து ஒரு சின்ன பார்ட்டிக்கலாக நம்ம வரோம் அப்படின்னு சொல்லி பகவான் இங்க வந்து சொல்ற. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது இந்த பிக்சர் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அப்ப பகவான் வந்து எல்லாருடைய மனதிலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்ப இந்த உயிரினங்கள் எல்லாருமே ஒவ்வொரு லைஃபா நம்ம வந்து ஸ்கிப் பண்ணி வரோம். சப்போஸ் நம்ம ஃபர்ஸ்ட் பிறக்கும் போது ஒரு அக்வாட்டிக் அனிமலாக பிறந்திருக்கோம் அப்படின்னா, அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு ஆம்பிபியனா பிறக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கார்னிவரஸ் அனிமல்ஸா பிறக்கிறோம். அதுக்கப்புறம் ஹெர்பிவரஸ் அனிமல்ஸா பிறக்கிறோம். அதுக்கப்புறமா தான் நம்ம மனிதனாக பிறக்கிறோம். இந்த மாதிரி வந்து 84 லேக் ஸ்பீஷீஸ்ல 80 லேக்ஸ் வந்து நம்ம வந்து அனிமல் ஸ்பீஷிஸ் தான் இருக்கு. 4 லேக் ஸ்பீஷிஸ் தான் வந்து ஹியூமன் பீயிங்ஸ் நம்ம எல்லாருமே இருக்கோம். அப்ப அந்த 4 லேக்ஸ்ல நம்ம பிறந்திருக்கோம்னா எவ்வளவு அதிசயமான ஒரு விஷயம். அந்த 4 லேக் ஸ்பீஷீஸ்லயும் நமக்கு வந்து இந்த மாதிரி 3 குணங்களுடைய நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அப்ப அது என்னலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சத்வம் ரஜஸ்தம இதி குணாஹ பிரகிருதி சம்பவாஹ நிபத்தனந்தி மகாபாஹோ
தேகே தேகினம் அவ்யயம். ஜட இருக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகிய முக்குணங்களால் ஆனது. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நித்தியமான உயிர் வாழி இயற்கையின் தொடர்பில் வரும்போது இந்த குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அப்ப வந்து 3 குணங்களால் ஆனதுதான் இந்த ஜட உலகம். ஒண்ணு வந்து சத்வகுணம், ஒண்ணு வந்து ரஜோகுணம், ஒண்ணு வந்து தமோ குணம். சத்வகுணம் அப்படின்னா என்னன்னா, நமக்கு வந்து நல்ல அறிவு, அதாவது நாலேஜ் இருக்கு அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து சத்வகுணம்னு சொல்லுவோம். அதாவது இந்த மாதிரி வேதங்கள், பகவத்கீதா, பாகவதம் அந்த மாதிரி இருக்கிற புக்ஸ் எல்லாம் படிக்கிறதுனால நமக்கு ஒரு ஞானம் வருது இல்லையா. நம்ம எல்லாருமே வந்து பகவானை சேவிக்கணும், நம்ம வந்து இந்த மாதிரி பகவானை சேவிச்சுட்டு பகவானுடைய பிரசாதம் தான் சாப்பிடணும், அந்த மாதிரி நல்ல குணங்கள் எல்லாம் வருது இல்லையா. அததான் வந்து நம்ம சத்வகுணம்னு சொல்றோம். அதுக்கப்புறம் ரஜோ குணம் அப்படின்னா என்னன்னா, ரொம்ப ஹார்ட். இப்ப இந்த உலகத்துல இருக்கிற நிறைய பேர் வந்து ரஜோ குணத்துலதான் இருக்காங்க. எப்படி இருக்காங்க? எல்லாருமே வந்து எப்படி நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி இப்ப கிடைக்கிற இன்கம் விட 10 டைம்ஸ் அதிகம் பண்ணலாம், எப்படி வந்து 2 டைம்ஸ் அதிகமா நம்ம இன்கிரிமெண்ட் வந்து வாங்கலாம், எப்படி நம்ம ப்ராஃபிட் வந்து அதிகம் பண்ணலாம், அந்த மாதிரிதான் எல்லாருமே திங்க் பண்றாங்க. அந்த மாதிரி ஓவர் ஆக்டிவா, ஹைப்பர் ஆக்டிவா இருக்கிறது, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றது, ஒரே நாள்ல 3-4 ஜாப், பார்ட் டைம் ஜாப் அந்த மாதிரி எல்லாம் பண்றது, ரொம்ப வந்து நாளைக்கு வந்து நான் வந்து இதை விட பெரிய கார் வாங்கணும், இதை விட பெரிய வீடு வாங்கணும், அந்த மாதிரி எப்பவுமே வந்து ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ், மெட்டீரியல் ஆக்டிவிட்டிஸ்லயே வந்து ரொம்ப ஆசைப்படுறது, இந்த மாதிரி இருக்கிறவங்க ரஜோ குணத்துல இருக்காங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க வந்து என்ன இந்த உலகத்துல நடந்தாலும் அவங்க ரொம்ப லேசியா, எப்பவுமே லேட்டா எந்திரிச்சு தூங்கிக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து தமோ குணத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். அப்போ ஒவ்வொரு குணங்களுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। तत्र सत्वं निर्मलत्व प्रकाशमानमयं सुखसंगेन पत्नादि ஞானசங்கேன சானக. பாவமற்றவனே, மற்றவற்றை விட தூய்மையானதான சத்வகுணம் பிரகாசப்படுத்துவதாகவும் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிப்பதாகவும் அமைகின்றது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது, ஒருத்தங்க வந்து ஒரு சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து கடைகள்ல எல்லாம் போய் திங்ஸ் வாங்க முடியாது, அதனால ஒருத்தங்க வந்து அவங்களுக்கு வீட்டுக்கு கொண்டு வந்து திங்ஸ் கொடுத்து ஹெல்ப் பண்றாங்க. இன்னொரு பையனை பாத்தீங்கன்னா, அவங்க வீட்டுல இருக்கிற அவங்க கிளாஸ்ல இருக்கிற ஒரு பையனுக்கு வந்து கால்ல பிராக்சர் ஆயிருக்கு, அப்ப வந்து அவன் ஹெல்ப் பண்றான். இந்த மாதிரி குணங்கள்னால என்ன ஆகுது அப்படின்னா, இததான் வந்து நம்ம சத்வகுணம்னு சொல்றோம். அதாவது மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ற குணம். அதனால அவங்க வந்து ஒரு நல்ல பேர் கிடைக்குது இல்லையா, அதுக்காக அது வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தரும், அதனால அவங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. அதனால ஹாப்பினஸ் தான், மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் இந்த குணத்துடைய ஒரு இயல்பு. ஏன் அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னா, நிறைய பேர் அவங்கள புகழ்வாங்க. இனி புகழ் கிடைக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்ல விஷயங்களே செய்வாங்க. இப்ப நல்ல விஷயம் எது, கெட்ட விஷயம் எது அப்படிங்கறது அவங்களுக்கு பிரித்து பார்க்க தெரியும். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் எப்படி இருப்பாங்க, சத்துவகுணத்துல இருப்பாங்க. இதெல்லாம் சத்துவகுணம். சரிங்களா. நெக்ஸ்ட் ரஜோகுணம் என்னன்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ராஜோ ராகாத்மகம் வீத்தி கிருஷ்ணாசங்க சமுத்பவம் தன்னிபத்னாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேகினம். குந்தியின் மகனே, எல்லையற்ற ஆசையாலும் ஏக்கத்தாலும் பிறந்த ரஜோகுணத்தின் காரணத்தினால் உடலையுடைய உயிர்வாளி பௌதிக பலநோக்கு செயல்களால் பந்தப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எப்பவுமே நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி இப்ப இருக்கிறத விட இன்னும் அதிகமா சம்பாதிக்கணும், அந்த மாதிரி எப்பவுமே திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க ரஜோகுணம் சொல்லுவாங்க. இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒர்க் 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 அப்படின்னு சொல்லி எப்பவுமே வேலையை செஞ்சுட்டே இருப்பாங்க. ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவா இருக்கிறது தான் வந்து என்னது, ஆஹ் ரஜோகுணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய சாப்பிடணும், ரொம்ப டேஸ்டியான டிஷ் எல்லாம் சாப்பிடணும், இந்த உலகத்துல இருக்க புது புது விஷயங்கள் எல்லாம் நான் பார்க்கணும், நிறைய நான் சம்பாதிக்கணும், இந்த மாதிரி ரொம்ப ஆன்சைட்டி அந்த மாதிரி இருக்கிற ஃபீலிங், ரொம்ப ஹை ஆக்டிவிட்டிஸ், அந்த மாதிரி ஹைப்பர் ஆக்டிவிட்டிஸ் அந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து ரஜோகுணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப நெக்ஸ்ட் தமோ குணம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே தமஸ் அஜ்ஞானஜம் வித்தி மோகனம் சர்வதேகினாம் பரமாதா பரமாதா பரமாதாலஸ்யனித்ராவிஸ் தன்னிவத்தானாதி பாரதா. பரதனின் மைந்தனே, அறியாமையினால் பிறந்த தமோகுணம் உடலை உடைய எல்லா உயிர்வாழிகளையும் மயக்குகின்றது. கட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியக்காரத்தனம், சோம்பல், உறக்கம் ஆகியவை இந்த குணத்தின் விளைவுகளாகும்.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அறியாமை, இக்னோரன்ஸ், அறியாமையினால இருக்கிறது தான் தமோ குணம். அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கு, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கு, இது மாதிரி பண்ணா நல்லது, இது மாதிரி பண்ணா கெட்டது, அந்த மாதிரி எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அறியாமை, அவங்களுக்கு யாருமே வந்து அட்வைஸ் பண்றதுக்கும் இல்ல, அவங்க போய் அட்வைஸ் கேட்கற மாதிரியும் இல்ல, அந்த அந்த மனப்பான்மையும் அவங்களுக்கு இல்ல, அறியாமையில தான் இருப்பாங்க. இந்த அறியாமையில இருக்கிறதுனால எப்படி இருக்காங்க அப்படின்னா பைத்தியக்காரத்தனமாக இருக்காங்க. எப்பவுமே வந்து சோம்பல், உறக்கம், இதெல்லாம் தான் அவங்களுடைய அந்த குணத்துல இருக்கிற விளைவுகள். இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா ட்ரக்ஸ், இந்த மாதிரி போதை பொருள்கள் அதுல எல்லாம் வந்து அடிமையாக இருக்காங்கன்னு சொல்லி நம்ம நிறைய வாசிக்கிறோம் நியூஸ் பேப்பர்ல எல்லாம். ஆக்சுவலா அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இப்போ எல்லாருக்குமே இந்த உலகத்துல பிரச்சனை இருக்கு, யாருக்குமே வந்து பிரச்சனை இல்லாம இல்ல, எல்லாருக்குமே இந்த உலகத்துல பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையில இருந்து எப்படி விடுபடணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, அந்த பிரச்சனையில இருந்து அந்த பிரச்சனையை மறக்கிறதுக்காக அவங்க ட்ரக்ஸ் எடுத்துக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில அந்த ட்ரக்ஸ் உடைய அந்த அந்த மயக்கம் தெளிஞ்சா மறுபடியும் அந்த பிரச்சனையில தான் அவங்க இருப்பாங்க. ஆனா அந்த அறிவு அவங்களுக்கு இல்ல. இப்ப வந்து அந்த பிரச்சனையில இருந்து நான் வந்து மறந்துட்டு சுகமாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க ட்ரக்ஸ், மயக்க பொருள், போதைப் பொருள் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தமோ குணத்துல இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எஸ்கேப் ஆனா போதும் பிரச்சனையில இருந்து, அதை வந்து கிளாரிஃபை செய்யணுங்கிற அறிவு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। सत्वं सुखे संचयति रजकर्माणि भारत ஞானமாவృத்ய தமः பிரமாதே சஞ்சத்யுத. பரதனின் மைந்தனே, சத்வகுணம் இன்பத்தினாலும் ரஜோகுணம் செயல்களின் பலன்களினாலும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. ஞானத்தை மறைக்கும் தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்தினால் பந்தப்படுத்தப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப பகவான் என்ன சொல்றார், சத்வகுணத்துல இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே இன்பத்தினால், அதாவது அவங்களுக்கு வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து புகழ்ந்துட்டே இருக்காங்களா, இப்ப அவங்களுக்கு வந்து இன்பம் வருது, அதனால இந்த இதுல வந்து அவங்க கட்டுப்பட்டு இருக்காங்க. எனக்கு வந்து இன்னும் நல்ல பேர் கிடைக்கணும் அப்படிங்கிற இதுல அவங்க கட்டுப்பட்டு இருக்காங்க. ரஜோ குணத்துல இருக்கிறவங்க வந்து எப்படி எனக்கு வந்து அடுத்த பலன் தரும் செயல்கள், அடுத்தது நான் என்ன பண்ணணும், எப்படி நான் வந்து ஏர்ன் பண்ணுவேன் அப்படிங்கிற ஆசை மட்டும்தான் அவங்களுக்கு, மெட்டீரியல் டிசைர் மட்டும்தான் இருக்கிறதுனால அதுல அவங்க பந்தப்பட்டு இருக்காங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க வந்து எப்பவுமே பைத்தியக்காரத்தனத்தினால பந்தப்பட்டிருக்காங்க. அப்ப 3 பேருமே பந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாரு. எல்லாருமே வந்து அந்த 3 கயிர்களால தேவிகள் கட்டி வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாருமே பந்தப்பட்டிருக்காங்க. இந்த உலகத்துல எல்லாருமே பந்தப்பட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ரஜஸ் தமசாவி பூய சத்வம் பவதி பாரத ரஜ சத்வம் தமசைவ தமசத்வம் ரஜஸ்ததா. பரதனின் மைந்தனே, சத்துவகுணம் சில சமயங்களில் ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் தோற்கடித்து மேலோங்குகிறது. சில சமயங்களில் ரஜோகுணம் சத்துவகுணத்தையும் தமோகுணத்தையும் தோற்கடிக்கின்றது. மேலும் இந்த இதர சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கின்றது. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி எப்போது நிலவுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அப்ப இந்த 3 குணங்களும் மாறி மாறி ஒரே மனிதனுக்கு வந்துட்டே இருக்குமாமா. ஏதாவது ஒரு மனிதன் எப்பவுமே சத்துவகுணத்திலே இருக்க மாட்டாங்க, ஒரு மனிதன் எப்பவுமே ரஜோகுணத்துல இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி 3 குணங்களும் மாறி மாறி வரும். எப்படி மாறி வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில எந்திரிச்சோடனே நம்ம எல்லாருமே வந்து மைண்ட் ஃப்ரீயா வச்சிருப்போம். அப்ப எல்லாருமே சத்துவ குணத்துல இருக்கோம்னு அர்த்தம். அப்ப எல்லாருமே நல்ல திங்கிங் தான் இருக்கும். இப்ப வந்து எல்லாருமே சத்துவ குணத்துல இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பகல் வந்து வர வர, அதாவது சூரியன் வந்து மேல வர வர நம்ம வந்து ஒர்க் போனோம், நம்ம வந்து அதிகமா இன்னைக்கு வந்து நல்லா ஒர்க் பண்ணி நல்லா ப்ராஃபிட் சம்பாதிக்கணும், அந்த மாதிரி திங்கிங் நமக்கு எல்லாரும் வந்துடும். அந்த மைண்ட் வந்து அந்த மாதிரி ஓட ஆரம்பிச்சிடும். இப்ப நமக்கு ரஜோகுணம் வருது. அதே வந்து நைட் ஆகும்போது நம்ம சோம்பேறித்தனம், இன்னைக்கு நமக்கு சமைக்க வேண்டாம்ப்பா, காலையில செஞ்சதே சாப்பிடலாம், இல்லைன்னா நம்ம ஒன்றும் சமைக்க வேண்டாம், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம், அந்த மாதிரி நம்ம லேசி ஆகுறோம் இல்லையா, அது வந்து தமோ குணம். அப்ப இந்த மாதிரி இருக்கிறது 3 குணங்களும் ஒருத்தங்களுக்கு வந்து மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது வந்து போட்டி போட்டே இருக்கும் இந்த 3 குணங்களும். அப்போ ஒரே மனிதனுக்குள்ள 3 குணங்களும் மாறி மாறி வரும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சர்வத்வாரேஷு தேகேஸ்மின் பிரகாச உபஜாயதே ஞானம் யதா ததா வித்யாத் விவ்ருததம் சத்வத்மித யுத. உடலின் எல்லா கதவுகளும் ஞானத்தால் பிரகாசிக்கும் போது சத்வ குணத்தின் தோற்றத்தை அனுபவிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. துவாரம், அதாவது சர்வ துவாரேஷு, எல்லா துவாரம், துவாரம்னா கதவு, அந்த கதவுகள் அப்படின்னா எல்லாருடைய உடம்புகள்லயும் 9 கதவுகள் இருக்கு. நம்மளுடைய 2 கண்கள், 2 நாஸ்ட்ரில்ஸ், அதுக்கப்புறம் வாய், காதுகள் 2, அதுக்கப்புறம் ஏனஸ், அதுக்கப்புறம் ஜெனிட்டல், இதெல்லாமே வந்து 9 துவாரங்கள், மொத்தம் 9 துவாரங்கள் வந்து ஒரு மனிதனுக்கு இருக்கு.
இந்த 9 துவாரங்கள் வழியாகவும் நம்ம வந்து சத்வகுணத்தை மட்டும் நம்ம வந்து தோற்றுவிக்கிறோமே ஆனால் அப்ப நமக்கு வந்து சத்வகுணத்துல நம்ம பிரகாசிக்க முடியும் தான் பகவான் சொல்றாரு. அது எப்படி நம்மளால முடியும்? நம்ம கண்ணால பாக்குறது ஃபுல்லா அதாவது பகவானை பார்க்கணும், பகவானை சேவிக்கணும், பகவானுடைய கதைகள் கேட்கணும், பகவானுடைய அந்த புனிதமான அந்த மனத்தை வந்து ஸ்மெல் பண்ணணும், துளசி லீவ்ஸோட மனம் வந்து ஸ்மெல் பண்ணணும், சாப்பிடும்போது கிருஷ்ண பிரசாதம் சாப்பிடணும், பகவானுடைய பிரசாதம் சாப்பிடணும். அந்த மாதிரி நம்ம எல்லா துவாரங்களையும் வந்து பகவானுடைய சேவைக்காக, பகவானுடைய காரியங்களுக்காக நம்ம ஈடுபடுத்துறோம் அப்படின்னா நம்மளுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா சுத்த சத்வகுணம். அதாவது இந்த சத்வகுணத்தை விட மேல வந்து சுத்த சத்வகுணம் இருக்கு, அந்த குணம் நமக்கு வந்துடும். ஆனா நம்ம வந்து எல்லா துவாரங்கள் வழியா நல்ல விஷயம் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளுடைய உடல் வந்து சத்துவகுணத்துல ஒளி பிரகாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்ற. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. லோப பிரவருத்திராரம்ப கர்மணாமசும சப்ரஹா ரஜஸ்யேதானி ஜாயந்தே விவ்ருத்தே பரதர்ஷப. பரதகுல தலைவனே, ரஜோகுணம் அதிகரிக்கும் போது பெரும் பற்றுதல், பலநோக்கு செயல்கள், தீவிர முயற்சி, கட்டுப்பாடற்ற ஆசை மற்றும் ஏக்கத்தின் அறிகுறிகள் வளர்கின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போ ரஜோகுணம் அதிகரிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா இப்ப சத்துவகுணம் அதிகரிக்கும் போது என்ன ஆகுதுன்னு நம்ம பார்த்தோம். அப்ப வந்து நம்மளுடைய ஃபுல் பாடியும் பிரகாசிக்கும் அப்படின்னு பார்த்தோம். ரஜோகுணம் அதிகரிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அளவற்ற ஆசை, பலநோக்கு செயல்கள், தீவிர முயற்சி, கட்டுப்பாடற்ற ஆசை, அப்புறம் ஏக்கத்தின் அறிகுறிகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அதிகமாக வருது. இப்ப இங்க பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு பணத்துக்காக அந்த ஒரு கோல்ட் காயின்ஸ் வச்சிருக்காரு, அது வந்து இப்படி ரொம்ப அதை காப்பாத்துறதுக்காக இது பண்ற. அப்ப அதுக்கு பின்னாடியே பிரச்சனை இருக்கு, அது திருடுறதுக்கு ஒரு திருட பின்னாடியே வந்துட்டு இருக்கான். அதே மாதிரி ஒரு ஆள் வந்து வேற ஒரு லேடி மேல ஆசைப்படுறாரு, அதுக்கும் வந்து பின்னாடி போலீஸ் வந்து பிடிச்சிடும். இந்த மாதிரி எப்பவுமே ஆபத்து தான் வரும், ரொம்ப ஆசைப்படுறதுனால ரொம்ப ஏக்கப்படுறாங்க அப்படிங்கிறது அந்த பிக்சர். ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் ரஜோகுணத்தில். ஹரே கிருஷ்ணா. அப்ரஹாசோ அப்ரவருத்தி ச பிரமாதோ மோக ஏவச்ச தமஸ்யேதானி ஜாயந்தே விவ்ருத்தே குருநந்தன. குருவின் மைந்தனே, தமோகுணம் அதிகரிக்கும் போது இருள், செயலற்ற தன்மை, பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கமும் தோன்றுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப தமோகுணம் வரும்போது என்னெல்லாம் வருது அப்படின்னா இருள், செயலற்ற தன்மை, அதாவது நான் இனி எந்த வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சோம்பேறியாக இருக்கிறது, பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கமும் தோன்றுகின்றன. இப்ப இங்க பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க வந்து இந்த கேமிங்ல தான், ஆன்லைன் கேமிங், அதுக்கப்புறம் மொபைல்ல நிறைய கேம் விளையாடுறது, கேம் விளையாடும் போது காசு சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய இப்ப வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி இதுல எல்லாம் வந்து அவங்க வந்து விழுந்துடுறாங்க. நிறைய பேர் வந்து அடிக்ட் ஆயிடுறாங்க, ட்ரக் அடிக்ட் அந்த மாதிரி ஆயிடுறாங்க. இதெல்லாமே வந்து தமோ குணத்துடைய வெளிப்பாடுகள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யதா சத்வே பிரவருத்ததே துப்ளாயம் யாதி தேஹக்ருத் ததோத்தம விதாம் லோகானா அலான் பிரதித்ததே. சத்துவகுணத்தில் மரணமடையும் போது ஒருவன் உன்னத சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர் லோகங்களை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப சத்துவ குணம்ல என்னெல்லாம் குணங்கள் இருக்கும், தமோ குணத்துல எப்படி எல்லாம் இருப்பாங்க, இயல்புகள் எப்படி இருக்கும் நம்ம பார்த்தோம். இப்ப வந்து மரணம் பார்க்க போறோம். குணத்துல இருக்கிற ஒருத்தவங்க வந்து அடையும் போது என்ன அப்படின்னா இந்த ஒருவன் உன்னத சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர்லோகங்களை அடையும். உயர்லோகங்கள் அதாவது நம்ம இந்த கோலோக சார்ட்ல பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி ஹெவன்லி பிளானட்ஸ் ரஜசி பிரளசங்கீஷு ஜாயதே ததா பிரலீனஸ்தமசி மூடயோனிஷு ஜாயதே. ரஜோகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டிருப்பவர்களின் மத்தியில் பிறக்கிறான். தமோ குணத்தில் மரணம் அடையும் போது அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கிறான். அப்ப ரஜோகுணத்துல இருக்கிறவங்க என்ன ஆகுறாங்க அப்படின்னா அவங்க எப்பவுமே இந்த மாதிரி ஆசைப்பட்டுட்டே இருக்கிறதுனால அந்த மாதிரி பலநோக்கு செயல்கள் இருக்கிற இடத்துலயே வந்து மறுபடியும் இந்த உலகத்திலேயே வந்து அவங்க பிறந்துட்டாங்க. இதே வந்து தமோ குணத்துல இருக்கிறவங்க வந்து என்ன ஆகுது அப்படின்னா அவங்க அதாவது
கீழ் லோகத்துல வந்து பிறந்து அங்க வந்து அவங்களுடைய இந்த இதெல்லாம் பாவங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அனிமலாக தான் மறுபடியும் பிறக்குறாங்க. இப்ப இந்த பிக்சர்ல பாத்தீங்க அப்படின்னா யாரு வந்து என்ன கர்மம் பண்றாங்களோ அதுக்கு பேஸ் பண்ணா அவங்களுடைய அடுத்த ஜென்மம் இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்க தெரியுது. இங்க வந்து ஒருத்தங்க வந்து எக்ஸ்போஷர் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது அந்த பொண்ணுக்கு வந்து தெரியல, ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணி நடக்கிற மாதிரி இருக்கு. அந்த பொண்ணு வந்து அடுத்த மரணமாக பிறக்கிறாங்க. இப்ப அவங்க வந்து எப்பவுமே வந்து எக்ஸ்போஸ் பண்ணியே இருக்கலாம், ட்ரெஸ்ஸே போட வேண்டிய தேவையில்லை. நெக்ஸ்ட் வந்து இங்க வந்து ஒருத்தர் வந்து அனிமல்ஸை கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவர் வந்து அடுத்த ஜென்மத்துல ஒரு மிருகமாக பிறக்கிறார். அப்ப வந்து எப்பவுமே மிருகம் வேட்டையாடி சாப்பிடலாம், பச்சையாவே சாப்பிடலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு பொண்ணு வந்து எப்பவுமே தூங்கிட்டே இருக்கா. அப்ப அடுத்த ஜென்மத்துல அந்த ஒருத்த வந்து பச்சையாவே நிறைய வேஸ்ட் எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்கான், வேஸ்ட் ஐட்டம்ஸையும் சாப்பிடுறான். அதனால அவன் அடுத்த ஜென்மத்துல வந்து பிக்கா பிறக்கிறான், பன்னியா பிறக்கிறான். அப்ப எல்லா வேஸ்டையும் சாப்பிடலாம். அப்ப நம்ம எந்த கேரக்டர்ல நம்ம இந்த ஜென்மத்துல இருக்கோமோ அந்த கேரக்டருக்கு ஏத்த குணம் தான், ஏற்ற உடல் தான் நமக்கு அடுத்த ஜென்மத்துல கிடைக்கும். அந்த இடத்துல நம்ம பிறந்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கர்மனா சுக்ருத்யாகு சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜசஸ்து பலம் துக்கமஞானம் தமச பலம். புண்ணிய செயல்களின் விளைவுகளை தூய்மையானவை, அவை சத்துவகுணத்தின் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் ரஜோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் துக்கத்திலும், தமோ குணத்தில் செய்யப்படும் செயல்கள் முட்டாள்தனத்திலும் முடிகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. அப்ப வந்து இப்ப செயல்கள் எப்படி இருக்கும்னு சொல்றாங்க. சத்துவகுணத்துல செய்யறவங்க வந்து அவங்க பண்ற செயல்கள் எல்லாம் ஒரு தூய்மையான செயலாக ரிசல்ட் அப்படிதான் இருக்கும். இப்ப வந்து ஒருத்தங்க டெம்பிள்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு என்ஜினியர் இருந்தான்னு வச்சுக்கலாங்க. நம்ம வந்து அந்த என்ஜினியர் வந்து சத்துவகுணத்துல இருக்காரு அப்படின்னா அவர் வந்து கோவில் எல்லாம் கட்டுவார். இதே அந்த என்ஜினியர் வந்து ரஜோகுணத்துல இருக்காரு அப்படின்னா இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டியா வீடு கட்டி எல்லா வீடையும் வாடகை கொடுத்து நிறைய நம்ம சம்பாதிக்கலாம்னு சொல்லி அந்த மாதிரி என்க்ரோச்மெண்ட் ஏரியாலையும் வீடு கட்டுவார். இதே வந்து தமோ குணத்துல இருக்கிறவங்க தான் வீடு கட்டுறாங்கன்னா எப்படி கட்டுறாங்க பாருங்க. அந்த என்ஜினியர் எப்படி கட்டுறாரு, ஸ்டெப் வந்து இப்படி முடியுது, ஆனா அங்க இருந்து வெளியே இறங்க முடியாது, இங்க இருந்து குதிச்சுதான் இறங்கலாம். அந்த மாதிரி ஸ்டெப்ஸ் கட்டி வச்சிருக்காரு. அந்த மாதிரி முட்டாள்தனமாக முடியும். நம்ம எந்த குணத்துல இருக்கோமோ அது பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய ஆக்ஷன்ஸோடைய ரிசல்ட் வரும் அப்படிங்கிறது தான் அது சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சத்வார்த்த சஞ்சாயதே ஞானம் ரஜசோ லோப ஏவச்ச பிரமாத மோக தமசோ பவது அஞ்ஞானம் ஏவச்ச. சத்துவகுணத்திலிருந்து உண்மை ஞானம் விருத்தியாகின்றது, ரஜோகுணத்திலிருந்து பேராசை விருத்தியாகின்றது. மேலும் தமோ குணத்திலிருந்தோ முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கமும் விருத்தியாகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா இப்ப வந்து அந்த குணாதிசயங்கள்ல இருந்து என்ன வந்து வெளிவருது அப்படின்னு சொல்றாங்க. சத்த குணத்துல இருந்து உண்மை ஞானம் வெளியாது. இப்ப சத்த குணத்துல இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க பாருங்க. இதே பையனுக்கு 3 குணங்கள் இருக்கும்போது அவன் முகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. சத்துவ குணத்துல இருக்கும்போது அவன் முகம் பிரகாசமாக இருக்கு. ரஜோ குணத்துல இருக்கும்போது எதையோ ஆசைப்படுறதுனால அவனுடைய முகம் இப்படி இருக்கு. தமோ குணத்துல இருக்கும்போது விரக்தி அடைஞ்சு அவனுடைய முகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்ப இதுல என்ன சொல்றாங்க, சத்துவகுணத்தில் உண்மை ஞானம் விருத்தியாகின்றது, ரஜோகுணத்தில் பேராசை விருத்தியாகின்றது. நமக்கு இருக்கிறதே வந்து வச்சு சந்தோஷமா இருக்கிறத விட்டுட்டு பேராசை, ரொம்ப எனக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படிங்கிற அந்த ஃபேஸ் தான் அது. மேலும் தமோ குணத்தில் இருந்தோ முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கமும் விருத்தியாகின்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் எல்லாருக்கும் வரும் அப்படின்னு சொல்லி இப்ப கேரக்டர்ஸ் பத்தி சொல்லிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஊர்த்வம் கச்சந்தி சத்வஸ்தா மத்தியே திஷ்டந்தி ராஜசா ஜெகஞ்ச குணவருத்திஸ்த அதோ கச்சந்தி தாமசா. சத்துவகுணத்தில் நிலை பெற்றவர்கள் படிப்படியாக உயர் லோகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பூவுலகங்களில் வாழ்கின்றனர். மேலும் வெறுக்கத்தக்கதான தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரகலோகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா யாரு வந்து சத்துவகுணத்துல இருக்காங்களோ அவங்க இந்த பிளைட் டேக் ஆஃப் பண்ற மாதிரி மேல் லோகத்துக்கு போயிடுறாங்க, ஹெவன்லி பிளானட்ஸ் போய் வாழ்ந்துடுறாங்க. யாரு வந்து ரஜோகுணத்துல இருக்காங்களோ அவங்க வந்து இந்த உலகத்திலேயே மறுபடியும் பிறந்து இதே பர்த் அண்ட் டெத் சைக்கிள்லயே இந்த உலகத்திலேயே வாழ்றாங்க, மெட்டீரியல் வேர்ல்டே வாழ்றாங்க. யார் வந்து தமோ குணத்துல இருக்காங்களோ அவங்க வந்து கீழ் நோக்கி, இப்ப இந்த பிளைட் வந்து கீழே போற மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கீழ் நோக்கி ஹெல்லிஷ் பிளானட், அதாவது நரகலோகம், அத்தல வித்தல சுத்தல பாதாள அந்த மாதிரி லோகங்கள் பார்த்தோம் இல்லையா, அந்த பிளானட்ஸ்க்கு அவங்க போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. குணானி தானி த்ரிதேஹி தேஹே சமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜுராது கைர்விமுக்தோ அம்ருத மசானுதே. உடலை உடையவன் ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெற முயலும் போது பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் இவற்றின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலேயே அமிர்தத்தை சுவைக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதவி. அப்ப இதுல என்ன சொல்றார் பகவான் அப்படின்னா, சத்வகுணத்துல இருக்கிறவங்களும் பந்தப்பட்டிருக்காங்க, ரஜோகுணத்துல இருக்கிறவங்களும் பந்தப்பட்டிருக்காங்க, தமோ குணத்துல இருக்கிறவங்களும் பந்தப்பட்டிருக்காங்க. எல்லாருக்குமே இதே மாதிரி சங்கிலி தான் போட்டிருக்கு. ஆனா இந்த சங்கிலியில தான் வித்தியாசம் இருக்கு. சத்துவகுணத்துல இருக்கிறவங்களுக்கு தங்கத்தால சங்கிலி போட்டிருக்காங்க, ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு வெள்ளியால சங்கிலி போட்டிருக்காங்க, தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இரும்பால சங்கிலி போட்டிருக்காங்க. ஆனா 3 பேருக்கும் ஒரே மாதிரி சங்கிலி தான் போட்டிருக்காங்க. இந்த உலகத்துல வாழறவங்க எல்லாருமே இந்த 3 குணங்கள்ல ஏதோ ஒரு குணம் தான் வச்சிருப்பாங்க. இந்த 3 குணங்கள்லயும் அவங்களுக்கு வந்து சங்கிலி போட்டு கட்டிதான் வச்சிருக்கேன். ஏன்னா இந்த சங்கிலியுடைய மெட்டீரியல் மேக் தான் வேற. அதாவது கோல்டா இருக்கலாம், இல்லைன்னா வெள்ளியா இருக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி இரும்பா இருக்கலாம். அந்த மாதிரி சங்கிலியில ஆனா 3 பேருமே பந்தப்பட்டு தான் இருக்கும். அப்ப இந்த பந்தனத்துல இருந்து நம்ம எப்ப விடுபடுறோமோ அப்பதான் நம்ம வந்து எல்லா இன்ப துன்பங்கள்ல இருந்தும், பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி துன்பங்கள்ல இருந்து நம்ம விடுபட்டு வாழ முடியும். அப்ப இதுல இருந்து எப்படி நம்ம விடுபடுறது? சுத்த சத்துவ குணத்துக்கு போனா இந்த 3 குணத்தை விட உயர்ந்தது சுத்த சத்துவ குணம். அந்த சுத்த சத்துவ குணத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா இந்த 3 குணங்களிலிருந்து விடுபட்டு இந்த சங்கிலி இந்த மாதிரி உடைஞ்சிட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டா கோலோகம் போயிடலாம். நம்ம ஹெவன்லி பிளானட்ஸும் போக வேண்டாம், இந்த உலகத்திலே மறுபடியும் பிறக்க வேண்டாம், ஹெல்லிஷ் பிளானட்டும் போக வேண்டாம், டைரக்டா பகவானுடைய கோலோகம் போயிடலாம். அப்ப சுத்த சத்துவ குணம் எப்படி வளர்க்கிறது? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச கைர்லிங்கை ஸ்ரீன் குணானேதா நதீதோ பவதி பிரபோ ஹிமாச்சார கதம் சைதாம்ச ஸ்ரீன் குணானதி வர்த்ததே. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, இந்த 3 குணங்களை கடந்தவனை அறிவதற்கான அறிகுறிகள் யாவை? அவனது நடத்தைகள் யாவை? இயற்கை குணங்களிலிருந்து அவன் உயர்வு பெறுவது எவ்வாறு? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப வந்து பகவான் சொல்லிட்டார், இந்த சங்கிலியை உடைச்சு சுத்த சத்துவ குணத்துக்கு வந்தாதான் இதுல இருந்து நீ விடுபட முடியும்னு சொல்லிட்டார். அப்ப அர்ஜுனனுக்கு அடுத்த கேள்வி, அப்ப இப்படி இருக்கிறவன் எப்படி இருப்பான்? அந்த 3 குணங்களிலிருந்தும் வெளிவந்த ஒரு ஆளு, சுத்த சத்துவ குணத்துல இருக்கிற ஒரு ஆள் எப்படி இருப்பாங்க? அவங்களுடைய அறிகுறிகள் என்ன? அவருடைய நடத்தை எப்படி இருக்கும்? அவங்க குணங்களில் இருந்து அவன் உயர்வு பெறுவது எவ்வாறு? இந்த 3 குணங்கள்ல இருந்து அவர் எப்படி உயர்வு பெற்றார் அப்படின்னு சொல்லி அவர் டவுட் கேட்கிறார். பார்க்கலாம் பகவான் என்ன சொல்றாருன்னு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எத்தனை 22 இருந்து 25 வரைக்கும் பிரபுஜி. அது ஒன்லி டிரான்ஸ்லேஷன் தான் இங்க இருக்கு. டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிக்கட்டுங்களா? படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முதல் கடவுள் கூறினார், பாண்டியன் மைந்தனே, பிரகாசம், பற்றுதல், மயக்கம் ஆகியவை தோன்றியிருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றுக்காக ஏக்கமடையாதவனும், இயற்கை குணங்களின் விளைவுகளுக்கு மத்தியில் ஸ்திரமான சஞ்சலமின்றி நடுநிலையில் அப்பாற்பட்டு இருப்பவனும், குணங்களே செயல்படுகின்றன என்பதை அறிபவனும், தன்னில் நிலை பெற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுவனும், மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக காண்பவன், பிரியமானவற்றிலும் பிரியமற்றவற்றிலும் சமநிலை உடையவனும், திடமானவனும், புகழ்ச்சி, இகழ்ச்சி, மானம், அவமானம் ஆகியவற்றில் சமமாக நிலை பெற்றவனும், நண்பனையும் எதிரியையும் சமமாக நடத்துபவனும், எல்லா பலநோக்கு செயல்களையும் துறந்தவனுமான மனிதன் இயற்கை குணங்களை கடந்தவனாக கூறப்படுகின்றான். தேங்க்யூ பிரபுஜி. இப்ப இதுல பிரபுஜி படிச்சதுல இருந்தே நமக்கு எப்படி நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு இல்லையா? 3 குணங்களை கடந்தவர்களுடைய அறிகுறி எப்படி இருக்கும்? பிரகாசம், பற்றுதல், மயக்கம் ஆகியவை தோன்றி இருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும், அது மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கமடையாதவனும். அதாவது வெறுக்காதவன், ஏக்கமடையாதவன். ஐயோ என்கிட்ட இது இல்லையே, என்கிட்ட அது இல்லையே, அவங்க கிட்ட மட்டும் இருக்கே அப்படின்னு சொல்லி வெறுப்படைறது அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஏக்கமும் இல்லை. எப்பவுமே ஸ்திரமாக சஞ்சலமின்றி நடுநிலையில் அப்பாற்பட்டு இருப்பவனும், அதாவது
எல்லா விஷயங்களையும் வந்து ஸ்திரமாக இருக்கிறது. பிரச்சனை வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் என்ன வந்தாலும் ரொம்ப ஓவர் என்ஜாய்மெண்ட்டும் இல்ல, ஓவர் டிப்ரெஷனும் இல்ல, எப்பவுமே நார்மலா இருக்கிறது, ஸ்திரமாக இருக்காங்க, சஞ்சலமின்றி இருக்கிறது, நடுநிலையில் அப்பாற்பட்டு இருப்பது. அப்ப நம்ம மைண்ட் வந்து அவ்வளவு கண்ட்ரோல்டா வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம எதுலையுமே சஞ்சலமாகாம இருப்போம். குணங்களின் செயல்பாடுகின்றன என்பதை அறிபவனும், தன்னில் நிலை பெற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுபவனும், மண்ணையும் கல்லையும் பொண்ணையும் இப்ப வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த உலகத்துல நிறைய பேர் வந்து எப்படி அப்படின்னா ஒருத்தங்க பர்த்டே பார்ட்டி கூப்பிடுறாங்க. அந்த பர்த்டே பார்ட்டிக்கு யாரெல்லாம் வராங்களோ பழைய காலத்துல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பர்த்டே பார்ட்டி அப்படின்னா பகவானுடைய பர்த்டேக்கு வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே நந்த மகாராஜா தான் எல்லாருக்குமே எடுத்து செல்வங்கள், மாடுகள், அந்த மாதிரி தானம் தர்மம் எல்லாம் பண்ணாராம். அந்த மாதிரிதான் பழைய காலத்துல அந்த யாருக்கு பர்த்டேயோ அவங்கதான் வந்து தானம் தர்மம் பண்ணுவாங்க. ஆனா இந்த காலத்துல எப்படின்னா ஒரு பர்த்டே பார்ட்டி அப்படின்னா நிறைய பேர் வந்து கிஃப்ட், நிறைய தாம்பாளம், அந்த மாதிரி நிறைய விஷயங்களெல்லாம் கொண்டு வருவாங்க. இதுல அந்த பர்த்டே பார்ட்டி கண்டக்ட் பண்ற அந்த ஹோஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க அந்த விருந்தினர்ல யாரு பெரிய கிஃப்ட் கொண்டு வராங்களோ அவங்களுக்கு தான் மரியாதை கொடுப்பாங்க. அந்த மாதிரிதான் இந்த காலத்துல எல்லாம் நடக்குது. இப்ப வந்து என்ன இங்க சொல்றாங்க அப்படின்னா மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக காண்பவன். எந்த விஷயம், அதாவது சின்ன கிஃப்டோ பெரிய கிஃப்டோ கல்லோ மண்ணோ பொண்ணோ எதுனாலும் சமமாக காண்றது. இது எல்லாமே வந்து மெட்டீரியல், எல்லாமே நம்ம வந்து இறக்கும் போது நம்ம கூட எடுத்துட்டு போக போறது இல்ல, இதெல்லாம் நமக்கு வேஸ்டான மெட்டீரியல் அப்படின்னு நினைக்கிறவங்க சமமான நிலையில இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி மரியாதை தருவாங்க. பிரியமானவற்றிலும் பிரியமற்றவற்றிலும் சமநிலை உடையவனும் திடமானவனும் புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் ஆகிட்டு சமமாக நிலை பெற்றவனும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அவமானம் கொடுத்தாலும் மரியாதை கொடுத்தாலும் எந்த டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட் இருந்தாலும் எப்பவுமே ஒரே மாதிரி அவங்க நடந்துக்குவாங்க. நண்பனையும் எதிரியையும் சமமாக ட்ரீட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் வந்து இந்த 3 குணங்களையும் கடந்து அப்பாற்பட்டு இருக்காங்க. அவங்களுடைய குணாதிசயம் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. அந்த மாதிரி குணாதிசயம் நமக்கு எப்ப வரும்? நம்ம வந்து எப்பவுமே கான்சென்ட்ரேட் பண்ணி சாண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம மைண்ட் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்ம மைண்ட் அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா நம்மளும் நம்ம சாதாரண மனிதர்களாக இருந்தாலும் நம்ம மைண்ட் வந்து நம்ம சொல்றது கேட்டு கண்ட்ரோல் இருந்தது அப்படின்னா நம்மளும் வந்து நம்மளுடைய மனசை சஞ்சலமின்றி சமமான ஒரு நிலையில நிறுத்த முடியும். அப்படின்னா நம்ம எந்த டைப் ஆஃப் இதுல இருந்தாலும், எந்த மாதிரி கஷ்டத்துல இருந்தாலும் துக்கத்துல இருந்தாலும் எந்த மாதிரி நிலைமையில நம்ம இருந்தாலும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது சாதிக்க முடியும். இப்ப நம்மளுடைய ஸ்ரீலா பிரபுபாதாவை எக்ஸாம்பிளா எடுத்தோம் அப்படின்னா அவர் 70 வயசுக்கு மேல அவர்கிட்ட கையில வந்து காசோ பணமோ அதிகமா ஒண்ணுமே இல்லை, கொஞ்சமான காசு வச்சு அவர் அந்த ஜலதூத்தால டிராவல் பண்ணி அமெரிக்காவுக்கு போனாரு. அந்த டைம் வந்து அவருக்கு வந்து ஒண்ணுமே தெரியாது. அந்த அந்த ஊருக்கு போய் யாரையுமே தெரியாது, எந்த இடமும் தெரியாது, அவருக்கு தங்குறக்கு இடம் கூட கிடையாது. ஆனா அவர் தைரியமா போனாரு. எதுக்கு போனாரு? அவருடைய லட்சியம் என்ன? அவர் அங்க போய் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் ஸ்ப்ரெட் பண்ணும் அப்படிங்கிற அந்த லட்சியத்தோட தான் போனாரு. அந்த லட்சியம் வந்து நிறைவேற்றுவதற்காக எந்த தடங்கள் வந்தாலும் அவர் அதை வந்து பொருட்படுத்தவே இல்லை. அவருடைய மனசு சஞ்சலமடையாம திடமான ஒரு நிலையில இருந்ததுனால, நடுநிலையாக இருந்ததுனால அவர் நினைச்ச அந்த கோலை அவர் அடைஞ்சார். எத்தனை வயசு, அவர் வயசானவர் சீனியர் சிட்டிசன் அதெல்லாம் எதுவுமே மேட்டர் கிடையாது, எதுவுமே பொருட்படுத்தவில்லை. அவர் என்ன நினைச்சார் அதை அவர் நடத்தினார். ஏன்னா அவருடைய மைண்ட்ல ஸ்ட்ராங் டிட்டர்மினேஷன், அதுக்கப்புறம் கண்ட்ரோல், செல்ஃப் கண்ட்ரோல் இருந்தது. அந்த கண்ட்ரோல் நமக்கும் வரும். எப்படி நமக்கு வரும்? நம்ம வந்து ஸ்திரமாக சாண்ட் பண்ணும்போது கான்சென்ட்ரேட் பண்ணி சாண்ட் பண்ணி பகவானையே சேவிச்சு நம்ம சாண்ட் பகவானையே நினைச்சு சாண்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மைண்டையும் நம்ம அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணி நம்ம ஸ்ட்ராங்கான ஒரு உமனாகவோ ஸ்ட்ராங்கான ஒரு மேனாகவோ நம்ம மாற முடியும். பிரபுபாதா மாதிரி நினைக்கிறத நடத்த முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாம்சயோ அவ்யபிசாரேனே பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீத்யைதான் பிரம்ம பூஜாய கல்பதே. எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் எனது பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாரு வந்து எப்பவுமே பகவானுக்கு வந்து சேவைகள் செஞ்சு பக்தி தொண்டு சின்சியராக பக்தி சேவைகள் செய்யறாங்களோ கண்டிப்பாக இந்த 3 குணங்களையும் அவங்க வந்து அதுல இருந்து விடுதலையாகி பகவானை சென்றடைவாங்க. சங்கிலியை உடைச்சு சுத்த சத்துவ குணத்துக்கு வந்துடுறாங்க. அதாவது பகவானுடைய கோலோகம் வந்துடுறாங்க. அங்கிருந்து அவங்க எப்பவுமே வந்து திரும்பி இந்த உலகத்துக்கு வரதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் நம்மளுடைய லாஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரம்மணோஹி பிரதிஷ்டாஹம மிருதஸ்யாவ்யஸ்ய
சாஸ்வதஸ்ய ச தர்மஸ்ய சுகஸ்யகாந்திஸ்கஸ்ய ச. மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமுமான அரவ பிரம்மனின் ஆதாரம் நானே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு மாதாஜி. இப்ப வந்து பிரம்மனின் ஆதாரம் நானே, அருவ பிரம்மனின் ஆதாரம் நானேன்னு சொல்லிட்டாரு பகவான். அந்த ஒளியுடைய ஆதாரமே நான் தான். மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தினை இறுதி இன்பத்தின் தர்மமுமான அருவ பிரம்மனின் ஆதாரமும் பகவான் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப இதை வச்சுதான் அடுத்த சாப்டரே ஸ்டார்ட் ஆகும். அது வந்து புருஷோத்தம யோகா அப்படின்னு சொல்லுவாங்க அடுத்த சாப்டர். இப்ப அடுத்த சாப்டர் வந்து பகவான் வந்து ஏன் நம்ம புருஷோத்தமா அப்படின்னு கூப்பிடுறோம் அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்லோகத்துல இருந்து அது ஆக்சுவலா ஸ்டார்ட் ஆகும். அருவ பிரம்மனின் ஆதாரம் நானே அப்படின்னு சொல்லிட்டாரு இல்லையா. இதுல இருந்துதான் வந்து அர்ஜுனர் கேள்வி கேட்பார். அப்ப இதை பேஸ் பண்ணிதான் அடுத்த சாப்டர் ஸ்டார்ட் ஆகும். இப்ப நம்ம பகவானை ஏன் புருஷோத்தமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி நாளைக்கு பார்க்க போறோம். எல்லாரும் நாளைக்கு கண்டிப்பாக வந்துருங்க. அப்ப இன்னைக்கு வந்து ஒரு குணம், 3 குணங்களின் நிபந்தனைகள் என்னெல்லாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். 3 குணங்கள்ல இருக்கிறவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய செயல்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய மரணத்துக்கு அப்புறம் அவங்களுடைய இலக்கு என்ன, அதெல்லாமே நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம எப்படி அந்த முறைகள், அந்த 3 குணங்கள் இருந்து விடுபட்டு நம்ம பகவானை சென்றடைவது, எப்படி நம்ம சுத்த சத்துவ குணத்துக்கு போறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. Hare Krishna, everybody. Thank you for joining. Hare Krishna Prabhuji. Thank you for Hare joining. Krishna Prabhuji. Mataji. Hare Krishna Prabhuji. Hare Krishna Sunja Mataji. Hare Krishna Janaki. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. Hare Krishna Chadan Prabhuji. Thank you கும்பாபிஷேகம் so நல்லபடியா much. நடந்தது மாதாஜி. Okay கிளாஸ்ல Prabhuji. கலந்து சீக்கிரம் வந்துட்டேன் நான். Okay, thank you Prabhuji. Thank Thank you. Hare Krishna. ஹரே Prabhuji. கிருஷ்ணா மாதாஜி. ஒரு சின்ன Hare Krishna டவுட். Mataji. சொல்லுங்க மாதாஜி. அந்த குயிஸ் இருக்குதானே மாதாஜி, குயிஸ். ஆமா மாதாஜி. அதுல வந்து L1 வந்து குயிஸ் எல்லாம் ஃபில் பண்ணி சர்டிபிகேட் கிடைச்சது மாதாஜி. L2ல போயிட்டு ஃபில் பண்ணா எதுவுமே சொல்ல இல்ல, எல்லாம் கம்ப்ளீட் வருது, எந்த ரிசல்ட்டும் தெரியல மாதாஜி. அது என்ன மாதாஜி செய்யலாம்? L2ல வந்து பகவத்கீதா மட்டும் கிடையாது மாதாஜி. NOD இருக்கு, அதுக்கப்புறம் NOI இருக்கு, அதாவது நெக்டர் ஆஃப் டிவோஷன் இருக்கு, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு, அதுக்கப்புறம் அதெல்லாம் இருக்கு மாதாஜி. அப்ப அந்த குவிஸ் எல்லாம் முடிச்சாதான் அது வரும், அந்த சர்டிபிகேட் வரும் மாதாஜி. இப்ப பகவத்கீதா அது மட்டும் தான் உங்களுக்கு ஓபன் ஆயிருக்கும். அது முடிச்சதுக்கு அப்புறம் அந்த NOI-யோடதும் NOD-யோடதும் அவங்க அனுப்புவாங்க மாதாஜி, உங்க கிளாஸ்க்கு அவங்க அனுப்புவாங்க. நீங்க வந்து ஆன்லைன்ல நீங்க பண்ணுவீங்க அந்த டெஸ்ட், அப்பதான் அதோட சர்டிபிகேட் கிடைக்கும். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அப்ப நம்ம மீட்டிங் எண்ட் பண்ணிடலாம். வாஞ்சா கல்பதரூப்யஸ்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, श्रीला प्रभुपाद की जय. हरे कृष्णा, हरि बोल, हरे कृष्णा एवरीबॉडी. थैंक यू प्रभु जी.